हाय स्टूडेंट्स नेक्स्ट वह पाती नईन्त यूनिट मेटीरियलस क्लासीफ पड़े एपी अब पाकपो क्लासीफिकेशन आफ मेटीरियल अब इन तर्ड लेसन पाती क्लासीफिकेशन आफ मेटीरियल पातरपोल पाती प्रापरटीस पता सुद फेरो मैग्नेटिक मेटीरियल मैग्नेटिक प्रापरटी पी नम्बर प्रिचरपो फेरो मैग्नेटिक पारा मैग्नेटिक अंतमी नया प्रो इतना अब पाती एलक्ट्रिकल कंडक्टिविटी अदमारी सेमी कंडक्टर वे नम्बर प्रो कंडक्टिविटी वे नम्बर प्रो त्री टाइप ऑफ मटेरियल पाती इंसुलेटर कंडक्टर सेमी कंडक्टर अब इंसुलेटर उ साधारण पुरुकल वुड अत पाती प्लास्टिक ग्लास इतमी नम्बर सुलो इंसुलेटर अब कंडक्टर्सना मोस्टली एंकड़े वह पाती उलोह मेटल्स फार एक्सापल अलूमियम गोल अतर अत अयन इतमारी नम्बर कंडक्टर्स अब सेमी कंडक्टर्स अब पाती सिलिकॉन जर्मानियम मोस्टली नम्बर यूस पड़े सिलिकॉन अंड जर्मानियम ओकेवा सिलिकॉनियम जर्मानियम नाम इंसो राइट इतमी मूण तुम पाती बैंड डायग्राम इतमी सर बैंड डायग्राम अब पाती वैलेंस बैंड कंडक्शन बैंड वेरी लार्ज गैप अब नम्बर इंसुलेटर्स अब एव्लो गैप सर अब एनर्जी गैपुंग 6 इलेक्ट्रॉन वोल्ट अलव अब इंसुलेटर इवे कंडक्टर एपी सर अब पाती एनर्जी अदाद वैलेंस बैंड कंडक्शन बैंड इडल एंधान गैप इलाद अल्वक ओवरलैप आगे पारें ना लाइट ब्लू कलर कंडक्शन बैंड वैट कलर वो वैलेंस बैंड पटर इत वैलेंस बैंड इत कंडक्शन बैंड इत वो वैलेंस बैंड कंडक्शन बैंड सर्दी पाती वरी पाती रेमे कंबैंड आनमारीटा रईट अत पाती सेमी कंडक्टर पर वैलेंस बैंड कंडक्शन बैंड वेरी स्माल गैप एव्लो एनर्जी कुछ जंप आगे एलक्ट्रांस पाती एलक्ट्रॉन वोल्ट अल्वक नहीं एनर्जी कुछ ईसिया जंप आड़ पाती वैलेंस बैंड आउटर मोस्ट सेल नम्बर वैलेंस बैंड वैलेंस एलक्ट्रॉन अब अल्द ना और वन एलक्ट्रॉन वोल्ट उड़े इंत थ्री एलक्ट्रॉन्स कैन जंप टू कंडक्शन बैंड ओकेवा अब अंद एलक्ट्रॉन पे फ्री एलक्ट्रॉन्स अब एलक्ट्रॉन इडते होल्स इले वायड अब गैप अलक्ट्रॉन इतमें गैपन वायडूसा और पेर वा होल्स अब फ्री एलक्ट्रॉन्स आर नेगेटिवली चार्ज्ड होल्स आर पॉजिटिवली चार्ज्ड अदमारी सेमी कंडक्टर पर करंट रेधत ओकेवा होल्स करंट इन एलक्ट्रॉन्स करंट अब रेट यूस पड़ी नम्बर कंडक्शन नम्बर एक्सप्लेन पड़ मुड़ी ओकेवा राइट फर्स्ट वह पाती इंसुलेटरना सर अब वैलेंस बैंड अंड कंडक्शन बैंड आर सेपरेटेड बाय लार्ज एनर्जी गैप अधिकमान आटल इटवेली अंतमारी अंदर पे इंसुलेटर अब नेक्स्ट वह पाती फर्बिडन एनर्जी गैप एव्लो सर अब कटीना 6 इलेक्ट्रॉन वोल्ट अल्वक इत वो रोम अधिकम अब नेक्स्ट वह पाती गैप इज वेरी लार्ज एलक्ट्रॉन कैनाट मूव वैलेंस बैंड टू कंडक्शन बैंड वेन इनक्रीस इट्स टेम्परेचर ओकेवा नहीं टेम्परेचर इनक्रीस पड़ा अब इतने वि अप्लाइंग वेरी स्ट्रांग इलेक्ट्रिक फील्ड देर इज नो इलेक्ट्रॉन जंप फ्रॉम कंडक्शन बैंड टू वैलेंस बैंड अब इत रोम मुख्य और पॉइंट नेक्स्ट वह पाती इट्स रेसिस्टिविटी रेंज इज 10 पवर 11 टू 10 पवर 19 ओम मीटर रेसिस्टिविटी अलवा मिन तड़ अभी एद वरी 10 पवर 11 10 पवर 19 ओम मीटर वरी अब नेक्स्ट वह पाती कंडक्टर अब इलामें और 4 पॉइंट एदानदे सर 4 पॉइंट एल उ टू मार्क कैकड़ा वो अंत 4 पॉइंट डायग्राम मटल अदार 3 मार्क कैटालों सर 5 मार्क कैटालों सर 5 मार्क कैटा इंतजार ये 3 मार्क कुछ शार्ट पड़ी एना और 3 पॉइंट अब डायग्राम पटाले 3 मार्क नेक्स्ट कंडक्टरना सर अब पाती कंडक्ट इन कंडक्टर्स वैलेंस बैंड अंड कंडक्शन बैंड ओवरलैप एज़ शोन इन फिगर इत बी फिगर मारे नमुके कंडक्शन बैंड वैलेंस बैंड ओवरलैप आ
நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எலக்ட்ரான் கேன் மூவ் ஃப்ரீலி இன்டு கண்டக்ஷன் பேண்டு. ஈஸியாக என்ன ஆகும், வேலன்ஸ் பேண்ட்லேருந்து கண்டக்ஷன் பேண்டுக்கு ஈஸியாக மூவ் ஆகும். இதனால் ஃப்ரீ எலக்ட்ரான்ஸோடைய வேல்யூஸ் பார்த்திங்கனாக்கா ரொம்ப அதிகமாக இருக்கும். ஃப்ரீ எலக்ட்ரான்ஸ்னால் என்ன சொல்லுவோம், அவுட்டர் மோஸ்ட் செல்லில் ஒன்று ரெண்டு தான் இருக்கும். ஆனால் கண்டக்டர் பொறுத்த வரைக்கும் மெனி எலக்ட்ரான்ஸ் ஆர் ரோமிங் ஹியர் அண்ட் தேர், எங்கே கண்டக்ஷன் பேண்டில். ஓகேவா, ரைட். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா த அப்ளிகேஷன் ஆஃப் எலக்ட்ரிக் ஃபீல்டு ப்ரொவைட்ஸ். நீங்கள் இதுக்கு முன்னாடி வெரி ஸ்ட்ராங் எலக்ட்ரிக் ஃபீல்டு கொடுத்தீங்க, தேர் இஸ் நோ ஜம்ப் எலக்ட்ரான்ஸ். ஓகேவா, ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா நீங்கள் எலக்ட்ரிக் ஃபீல்டு கொடுக்கும்போது அந்த இடத்துல பொட்டன்ஷியல் டிஃப்ரென்ஸ் டெவலப் ஆகும். அதாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இதுதான் சார் கண்டக்டர், இந்த இடத்துல நான் என்ன செய்கிறேன், எலக்ட்ரிக் ஃபீல்டு கொடுக்குறேன். அப்போ இந்த எண்டுக்கும் இந்த எண்டுக்கும் இடையில் பொட்டன்ஷியல் டிஃப்ரென்ஸ் நமக்கு ஃபார்ம் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா, இந்த இடத்துல ஹை பொட்டன்ஷியல் இங்கே லோ பொட்டன்ஷியல், அந்த மாதிரி நமக்கு பொட்டன்ஷியல் டிஃப்ரென்ஸ் ஃபார்ம் ஆகும். பாருங்கள், தி அப்ளிகேஷன் ஆஃப் எலக்ட்ரிக் ஃபீல்டு ப்ரொவைட்ஸ் சஃபிஷியன்ட் எனர்ஜி டு எலக்ட்ரான்ஸ் டு ட்ரிஃப்ட் இன் எ பர்டிகுலர் டைரக்ஷன் டு கான்ஸ்டியூட் கரண்ட்டு. இப்போ எலக்ட்ரிக் ஃபீல்டு கொடுத்தாக்கா பொட்டன்ஷியல் டிஃப்ரென்ஸ் அங்கே க்ரியேட் ஆகிட்டு கரண்ட் ஈஸியாக ஃப்ளோ ஆகிறதுக்கான ஒரு பாதையை வகுத்து கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க எலக்ட்ரிக் ஃபீல்டு. ஓகேவா, நெக்ஸ்ட் அதே மாதிரி கண்டக்டருடைய ரெசிஸ்டிவிட்டி அப்படிங்கிறது 10^-2 to 10^-8 ஓம் மீட்டர், அந்த அளவுக்கு வெரி ஸ்மால் ரேஞ்சில் இருக்குது ரெசிஸ்டிவிட்டி. ரெசிஸ்டிவிட்டி ரொம்ப குறைவாக இருந்தால் ஈஸியாக கண்டக்ட் பண்ணும். ஓகேவா, நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கனாக்கா செமி கண்டக்டர்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். இது வரைக்கும் நம்ம என்னென்ன பார்த்துருக்கோம், எனர்ஜி பேண்டு டயக்ராம்னா என்னென்னு பார்த்தோம், இன்சுலேட்டர் பற்றி ஒரு 4 பாயிண்ட்டு, கண்டக்டர் பற்றி ஒரு 4 பாயிண்ட்டு. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா செமி கண்டக்டர் பற்றி அதே மாதிரி ஒரு 4 பாயிண்ட்டு. இதில் வந்து பார்த்திங்கன்னா செமி கண்டக்டரில் அந்த ஃபர்பிடன் எனர்ஜி கேப்போட வேல்யூ பார்த்திங்கனாக்கா பிலோ 3 electron volt இருக்குது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நீங்கள் கண்டக்டர் எடுத்துக்கிட்டிங்கனாக்கா அதில் ஃபர்பிடன் எனர்ஜி கேப்பே இல்லை. அதுவே இன்சுலேட்டர் எடுத்துக்கிட்டிங்கனாக்கா 6 electron volt அளவுக்கு ரொம்ப அதிகமாக இருக்குது. அதுவே செமி கண்டக்டர் எடுத்துக்கிட்டிங்கனாக்கா பிலோ 3 electron volt இருக்குது, அது ஈஸியாக நம்ம ஜம்ப் பண்ண முடியும். ஓகேவா, அட் ஃபைனைட் டெம்பரேச்சர் தெர்மல் அஜிடேஷன்ஸ் இன் த சாலிட் கேன் பிரேக் கோவலன்ட் பேண்ட் பிட்வீன் த ஆட்டம்ஸு. ரெண்டு ஆட்டம்க்கு இடையில் இருக்கிற கோவலன்ட் பேண்டை ஈஸியாக பிரேக் ஆகிட்டு ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு எலக்ட்ரான் ஈஸியாக நகர முடியுது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ஃப்ரீ எலக்ட்ரான்ஸ் ஸ்மால் இன் நம்பர், செமி கண்டக்டரில் நம்பர் ஆஃப் ஃப்ரீ எலக்ட்ரான்ஸ் இஸ் வெரி ஸ்மால், ஸோ கண்டக்டிவிட்டி ஆஃப் செமி கண்டக்டர் இஸ் ஆல்சோ வெரி ஸ்மால் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ கண்டக்டிவிட்டி ஆஃப் செமி கண்டக்டர் நாட் ஹை, அதனால் கண்டக்டிவிட்டி அதிகமாக இருக்காது. அப்போ ரெசிஸ்டிவிட்டி ஆஃப் செமி கண்டக்டர் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா வெரி ஸ்மால் வேல்யூலேருந்து ஹை வேல்யூ வரைக்கும் இருக்குது. எவ்வளோ சார் அப்படின்னா 10^-5 ஓம் மீட்டர்லேருந்து 10^6 ஓம் மீட்டர் வரைக்கும் நமக்கு பெரிய ரேஞ்சில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இது திரும்ப திரும்ப படிங்க, இதில் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்கிற இதை டேபிள் காலம் மாதிரி கூட நீங்கள் எழுதிக்கலாம். என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா இன்சுலேட்டர் கண்டக்டர் செமி கண்டக்டர்னு போட்டுட்டு ஃபஸ்ட்டு பாயிண்ட் எல்லாம் ஒரு ஸ்ட்ரெயிட் லைனில், செகண்ட் பாயிண்ட்லாம் ஒரு ஸ்ட்ரெயிட் லைனில், தேர்டு ஃபோர்த் அந்த மாதிரி எழுதுனீங்கன்னா உங்களுக்கு ஒரு டேபிள் காலம் கிடைக்கும். அந்த டேபிள் காலத்தில் இந்த 3 டயக்ராமையும் தனித்தனியாக நீங்கள் போட்டுவிட்டாலும் போடலாம். ஓகேவா, எனக்கு போர்டில் இங்கே வசதியாக இல்லை, அதனால் நான் என்ன பண்ணியிருக்கேன், எனக்கு தகுந்த மாதிரி எழுதியிருக்கேன். நீங்கள் டேபிள் காலமாக நோட்டில் எழுதி வச்சுக்கோங்க, இது கண்டிப்பாக கேட்பாங்க. இதுக்கு முன்னாடி இயர் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய கொடுத்துருந்தாங்க எக்ஸ்ப்ளனேஷன், நீங்கள் இப்போ உங்களுக்கு ஷார்ட்டாக கொடுத்துருக்காங்க, அதே மாதிரி தான் நானும் ஷார்ட்டாக எடுத்துருக்கேன். திரும்ப திரும்ப படித்து பாருங்கள், ஒரு இம்பார்ட்டன்ட் க்வெஸ்சன். ஓகே, தேங்க்யூ.